நம்மளை சுற்றி எவ்வளோ அன்பானவங்க இருக்காங்கன்னு நம்ம கொஞ்சம் சிக்காகிறப்ப வீக்காகிறப்ப தான் நமக்கு தெரியும் அப்படிம்பாங்க. நிறைய ரியலைசேஷன்ஸ் கொடுக்கும் அப்படிம்பாங்க. உங்களுடைய ரியலைசேஷன் என்ன அப்போ அபவுட் லைஃப்? ஒன்றில் எனக்கு அப்போ ரியலைஸ் ஆனது என்ன தெரியுமா? ஐ ஷுட் கம்ப்ளீட் மை ஒர்க். வாட்ஸ் கோயிங் டு ஹேப்பன் ஐ டோன்ட் நோ. தே ஷுட் நாட் ஃபீல் ஐயோ பாதிரியே போயிட்டாரா அந்த மாதிரி வரக்கூடாது. ஐ ஷுட் ஃபினிஷ் தட். எனக்கு பாருங்கள் ஆண்டவர் என்ன ஆசீர்வாதம் பண்ணேன், ஹேர் ஃபால் ஆகல. ஓகே, நத்திங். ஐ வாஸ் ஏபிள் டு ஒர்க். அந்த எனர்ஜி எங்கேருந்து வந்தது தெரியாது. அதுக்கப்புறம் ஐ வாண்டட் டு ஃபினிஷ் த டப்பிங் தமிழ்லையும் பண்ணேன், கன்னடத்துலையும் பண்ணி டப்பிங் ரெண்டும். அப்புறம் வந்தவனை பண்ணலாம், இல்லை பண்ணிட்டுறேன் வேணாம், ஜஸ்ட் ஹோல்ட் இட். ஐ குட் சி திஸ் ரியல் அஃபெக்ஷன் ஆஃப் திம். எங்கேருந்து வந்தது இது? நான் யார் அவங்களுக்கு ஒன்லி ஆக்டரோட தான், ஒரு ஃபேவரட் ஆக்டராக இருக்கலாம், இல்லை அவங்கள வந்து ஒரு மெஸ்மரைசிங்கான ஒரு ஆக்டராக இருக்கலாம். பட் அதுக்கும் மீறி என்ன இருக்குது என் மேலே ஒரு போதும்டா வாழ்க்கை போதும், நான் போகிறேன், நான் வரலன்னா கூட பரவாயில்ல, திஸ் லவ்